சென்னையில் எங்கே உங்களுக்கு ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கிடைக்கும்னு பார்க்குறீங்களா? நீங்கள் வேர் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் தமிழ்நாட்டில் நிறைய ஃபார்மர்ஸ்ட்டை வாங்கினாலும் ஃபார்மில் என்ன க்ராப் பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். வாங்க ஒரு சின்ன ஃபார்ம் டூர் பார்க்கலாம். 15 சென்ட்டில் கீரை போட்டிருக்கோம். கீரைக்கையும் இந்த பக்கம் கத்திரிக்காயும் அங்கே பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். கார்னரில் பார்த்தீங்கன்னா பூச்சிக்காக நாங்கள் மேரிகோல்டு சாமந்தி பூ வச்சுருக்கோம். ஸோ இட் வில் கண்ட்ரோல் த பெஸ்ட் அட்டாக் ஆன் அவர் கத்திரிக்காய். பீர்க்கன், அவரைக்காய், பாட்டில் கோட், சொரக்காய், பாவக்காய் எல்லாமே போட்டிருக்கோம். எல்லாமே இயற்கையாக பண்ணுறோம். ஃபெரோமோன் ட்ராப்னு அந்த ஃப்ரூட் ஃப்ளைக்காக போடுவாங்க. அதில் என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மேலே லைட்டாக ஒரு ஓப்பனிங் மாதிரி சைடில் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா கத்திரி நல்லா வந்திருக்கு. அந்த சைடில் இருக்கிறதுல இன்னும் பெருசாக அட்டாக் ஆகலை. இங்கெல்லாம் கொஞ்சம் பூச்சி வந்திருக்கு. இதுக்கு யூஸ்வலாக நாங்கள் அந்த ஜிஜிஜி தான் போடுவோம். ஜிஞ்சர், கார்லிக் அண்ட் க்ரீன் சில்லி இது மூணுத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி அது கூட நாங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி 1:10 இல்லை 1:20 ப்ரொபோர்ஷனில் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஆர்கானிக் பொறுத்த வரைக்கும் வருமுன் காப்போம் தான். நம்ம வந்ததுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதை பீரியாடிக்காக மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்ஃபெஸ்டேஷன் வராமல் நம்ம பார்த்துக்கலாம்.